சரி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். ரொம்ப நாள் ஆசை அம்மாவை வந்துட்டு மெட்ரோ ட்ரெயினில் கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு. அவங்க பயப்படுவாங்க, வரவே மாட்டாங்க. ஸோ ஃபஸ்ட் டைமாக வந்து மெட்ரோ ட்ரெயினில் ஏறி இருக்காங்க. பயந்துட்டு அப்படியே டைட்டாக கம்பி பிடிச்சிட்டு உட்காந்துட்ருக்காங்க. பாவம் ஏற்கனவே பயங்கரமாக பயப்படுவாங்க. நார்மல் ட்ரெயின் மாதிரி இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. இது எல்லாமே க்ளோஸ்டாக இருக்கிறதுனால பயங்கரமாக பயப்படுறாங்க. பாருங்களேன் பாவம். இது வந்து லிஃப்டாங்க, பார்த்துக்குங்க பாருங்க. எங்கள் அம்மா வந்து எக்ஸலேட்டரில் ஏற மாட்டாங்க, பொறுமையாக ஏறிட்டு இருக்காங்க. பயம். നിങ്ങൾക്ക് എങ്ങനെയുണ്ടായിരുന്നു മെട്രോൻ്റെ എക്സ്പീരിയൻസ്? മെട്രോ ഇതിലൊക്കെ പോകാനൊക്കെ നന്നാണ്, പക്ഷെ പേടി. കൈ വരയ്ക്കുന്നത് പാருங்க. എന്താ പറയണ്ടേ, എന്താ മെട്രോ ട്രെയിനോ എന്താ ട്രെയിനോ അതിൽ എനിക്ക് വന്ന് പേടിച്ച് എനിക്ക് ഛർദ്ദിക്കാനൊക്കെ വരുന്ന മാതിരിയൊക്കെ തോന്നി. പിന്നെ ഞാൻ അസാൾട്ടായി എൻ്റെ ധൈര്യത്തിൽ അങ്ങനെ ഇരുന്നു വന്ന് நல்ல வேலை மெட்ரோ ட்ரெயினில் வாமிட் பண்ணல. நான் ஐயோ கவர் கிவர் இந்த தொப்பியெல்லாம் எடுத்து பிடிக்கலாமா அப்படியெல்லாம் பிளான் பண்ணேன். ரொம்ப பயந்துட்டாங்க அம்மா. மேலே வந்ததுக்கப்புறம் தான் மூச்சே வந்தது. ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கு ஆக்சுவலி ரொம்ப நாளாக ஆசை எனக்கு கூட்டிகிட்டு வரணும் அம்மாவான்ட்டு. அதை கூட்டிகிட்டு வந்துட்டேன், அந்த ஆசையும் தீர்த்துட்டேன்.